வணக்கம், வெல்கம், நமஸ்கார் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, என்னுடைய வியூவர்களே, சப்ஸ்கிரைபர்களே, உங்களுக்கு நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைபர் கூட்டிக்கிட்டே தான் வருது. மற்றபடி நான் நிறைய வேக்கன்சிகள் போடுறதில்ல. ஏன்னா எடுக்கிறவங்களே அனுப்புறதுக்கு நிறைய கஷ்டப்படுறோம். நம்ம நினச்ச மாதிரி டக்கு டக்குன்னு நடக்கிறதில்ல. அதனால் கொஞ்சம் லேட்டு நிறைய கேட்குறாங்க, வீடியோ போடுறதில்லை சார். வீடியோ போட்டு ஆள் மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தால் அவங்க போக வேண்டாமா? ஒரு சில சிக்கல்கள் வரும். அதனால தான். ஸோ இப்போ வந்து பெரிய பெரிய அமௌண்ட்டுக்கெல்லாம் எடுக்க முடியல, போக மாட்டாங்கிறாங்க, ஃபண்டு இல்லை. அதனால தான் இந்த செர்பியா, அர்மேனியா இதுதான் கொஞ்சம் வேகமாக ஓடுது. ஓகே, இது வந்து அர்மேனியாவில் ஒரு சின்ன ஃபேக்ட்ரி தான். அதுக்கு ஒரு ஒர்க்கர்ஸ் ஆட்டோமேட்டிக் மெஷினில் கன்வேயரில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். ப்ரொடக்ஷன் ஒர்க்கர்ஸ் அப்படின்னா பெரிய ஃபேக்ட்ரி இல்லை, ஒரு நார்மலாக ஒரு சின்ன ஃபேக்ட்ரி, ஒரு 30 பேர் வேலை செய்கிற இடத்துல ஒரு 5 பேர் 6 பேர் நம்ம இப்போ அனுப்ப வேண்டியிருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆக்சுவலி இது என்னென்னா இந்த ஏசிசி ஹாலோ பிளாக்னு சொல்லுவாங்க. அது ஹாலோ பிளாக்கில் ஏசிசி பிளாக் வெயிட் கம்மியாக இருக்கும், தூக்கிட்டு கொடுக்கலாம் ஈஸியாக இருக்கும். அது பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இது ஆட்டோமேட்டிக் மிஷினில் பண்ணி வரும் கன்வேயில். அதை அப்படியே தள்ளி விட்டுட்டு ட்ராலியில் விட்டுட்டு அவங்க கொண்டு அப்படியே வைக்க வேண்டிய இடத்துல வச்சு வாட்டர் போட்டு விட்ருவாங்க. ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, அப்படியே ஓடும். ஓகே, இதுதான் அந்த ஜாப். இதுக்கு ஈசிஆர் ஈசிஎன்ஆர் ஓகே, படிச்சிருக்கோம் படிக்கலை அதுவும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஸோ இது ஒன்லி தமிழ்காரங்க மட்டும் தான் நான் எடுக்கிறேன். வேறு யாரும் வந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப படிச்சுக்கணும்னு தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, இதில் விளைஞ்சால் போதும். இது அர்மேனியாவில் எங்கே இருக்குது? அர்மேனியா நான் அநேக இடத்துல காமிச்சிருப்பேன், இன்னும் பார்த்துக்குங்க. அர்மேனியா சுற்றி வேறு குட்டி குட்டி நாடு தான் இருக்குது. அர்மேனியா இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்தியாவிலேருந்து நிறைய ஸ்டூடெண்ட் நல்ல படிப்புக்கும் இங்கே தான் போகிறாங்க. அதேமாதிரி இப்போ வேலை வாய்ப்புக்கும் எல்லாம் விசாவில் இறங்கி டிஆர்சி அப்ளை பண்ணி உட்காடுறாங்க. கொஞ்ச நாள் இருந்தோடனே டிஆர்சியை வச்சு ஷெங்கனுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அந்த எம்பசிக்கு போனால் டிஆர்சி இருந்தால் உடனே அக்ரி பண்ணி விசா அடிச்சு கொடுத்துட்றோம், அங்கேருந்து அங்கே ஓடி போயிடுறாங்க. இதான் நடக்குது. ஸோ கொஞ்சம் கம்மி சம்பளத்துக்கும் அர்மேனியாவுக்குள்ளே இறங்கிக்கலாம். எங்களால் 15 to 20 நாளில் டிபார்ச்சர் பண்ண முடியும். பாருங்கள், சேலரி 500 யூரோ தான். ஓவர் டைம் தான் இருக்குது, ஓவர் டைம் கண்டிப்பாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலி 6 நாள் வேலை, 2 நாள் தான் லீவ் கொடுக்குறாங்க. அப்போ மீதி ஒரு நாள் வேலை பார்த்தா கூட அதுக்கு நமக்கு இந்த டியூட்டியில் ஆயிடுது. அப்புறம் ஃபுட்டு அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் இருக்குது, ஃபுட்டு ஃபர்னிஷ்டு, ஃபுட்டு வந்து ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க உங்களுக்கு. இந்த ப்ராசஸ் அவங்க 15 நாளில் நமக்கு இங்கே போய் போட்டு எடுத்து அர்மேனியாவுக்கு இறங்குறது ரொம்ப நாள் ஆகாது. ஆன் அரைவல் விசா தான் அது. விசா போட்டு இறக்கி நம்ம அங்கே கொண்டு சேர்த்துறோம். அவங்க டிஆர்சி அப்ளை பண்ணி கூட வச்சுக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதுக்கு ஏஜ் 40 வரைக்கும் எடுக்கலாம், ஏன்னா இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஈசிஆரும் ஓகே தான். மேல் ஃபீமேல் வர்றதா இருந்தோம் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. அங்கே இறங்கினோடனே டிஆர்சி அப்ளை பண்ணிடுவாங்க. அதுக்கு தடவையில் வேலை பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே, ஸோ மினிமம் ஒரு 5-6 மந்த்ஸாவது இவங்ககிட்ட வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஏன்னா எல்லாருமே நம்ம சொல்லிக் கொடுக்கலன்னா அவங்க பாட்டுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி போயிட்டே தான் இருப்பாங்க. ஓகே, ஸோ இதுதான் அந்த ஜாப்பு. இந்த கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசுங்க. ஓகே, ஸோ இதில் இது வந்து ஒரு வாரத்தில் இந்த வேக்கன்சி டக்குன்னு ஃபில்லப் ஆகிடும். இந்த கம்மி பட்ஜெட்காரங்க இருந்தால் பண்ணுங்கள், 270. ஓகே, இதில் எல்லாம் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேவா? அதாவது அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க, வாங்க டக்குன்னு ஒரு 15-20 டேஸில் டிபார்ச்சர் பண்ணி விட்ருவோம். அங்கே நம்ம ஆட்கள் இறக்கிடுவாங்க. ஓகே, ஸோ வேறு ஏதாவது தகவல் இருந்தால் சொல்கிறேன். இது மாதிரி ஒரு பிளாக்ஸ் தான், பட் அது இன்னும் ரா மெட்டீரியல் வேறு கலந்து வருது. எனக்கு அவங்க சாம்பிள் தரல. ஸோ ஒர்க் இஸ் ஈஸி, செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஓகே, இதில் ஓவர் டைமும் இருக்குது. ஏன்னா ஒரு 700 யூரோ வரைக்கும் கையில் கிடச்சாலே போதும், செலவு ஜாஸ்தி இல்லை. பாருங்கள், பட்ஜெட்டு உள்ளவங்க. ஓகே மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதை கம்பெனி தரப்புலேருந்து கொடுத்தாங்க. இதில் என்னென்னலாம்னு சொல்லியிருக்கு, அதை படித்து பாருங்கள். இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம முதல்ல அங்கே போய் இறங்கணும், அதுக்கு தான் வழி. ஓகேவா? இதை கண்டுபிடிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வர விருப்பம் இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போஸ் பிடிக்கல, இந்த வேலை எனக்கு வேணாம், ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா வர சொல்லுங்கள். இதெல்லாம் சீக்கிரம் ஓடி போயிடலாம். ஓகே மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில சென்னை ஆஃபீஸ் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
நான் மோஸ்ட்லி நாசிக்கில் இருக்கிறதுனால மந்த்லி ஒன்ஸ் தான் அங்கே வருவேன். அது மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா, அர்மேனியா, செர்பியா இந்த 3 நாட்டிலையும் ஸ்கைஃப்ளை ஓவர்சீஸில் பிரான்ச் கொண்டு வர்றோம். ஏன்னா கேண்டிடேட் அங்கங்கே இறங்குறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் நம்ம ஆட்களே அங்கே இருக்கும் பொழுது இங்கே நம்ம ஏற்றினா அங்கே சேஃப்டியாக இறங்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை, அங்கேருந்து ஷெங்கனுக்கு போகணும் அப்படின்னா கூட நம்ம இப்போ அடுத்தவங்கள தான் ரெஃபர் பண்ண வேண்டியிருக்கு. அது நிறைய பேர் நான் சொல்லி காசு வாங்கிட்டு பண்ணலை. அதனால் நம்மளே இங்கேயும் அங்கேயும் நம்ம இருந்தால் சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் பண்ணுறோம். கூடிய சீக்கிரத்தில் நல்ல தகவல் கிடைக்கும். இதுக்கு அப்ளை பண்ணால் பண்ணுங்கள். நன்றி.